ஒரு அடர்ந்த காட்டுல ஒரு பார்வையற்ற தாய் காக்காக்கு ராமுன்ற பேர்ல கிளி மகன் இருந்தான். காட்டுல கிடைக்கிற பழம் காய் இதெல்லாத்தையும் பார்வையற்ற தான் தாய்க்கு கொடுத்து பாசமா அதை பார்த்துட்டு இருந்தது. அதே காட்டுல இருந்த மைனான்ற ஒரு பெண் குருவி ராமுவை காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிச்சு. ஆடி மாசம்ன்றதுனால அம்மா வீட்டுல இருந்தது அந்த மைனா குருவி. அப்ப பார்வையற்ற அந்த காக்கா தான் பையன் ராமு கிட்ட, தம்பி ராமு, இது வரைக்கும் நம்ம 2 பேர் மட்டும் இருந்ததால இந்த சின்ன குடிசையே போதுமா இருந்தது. இப்ப மருமகளும் வந்துட்டால, அடர்ந்த மரமா பார்த்து பெரிய வீடா கட்டுப்பா. சரிம்மா, நீ சொன்னதுக்கு அப்புறம் கட்டாம இருப்பேன்னா என்ன, 2 நாள்ல கட்டிடுறேன். இப்படி சொல்லி 2 நாள்ல கிளி ராமு ஒரு அழகான பெரிய வீடு கட்டினான். அதுல 2 கட்டில் இருந்தது. ஒரு கட்டில் தன் பார்வையற்ற தாய்க்கும், இன்னொரு கட்டில் புதுசா கல்யாணம் ஆன ஜோடிக்கு. ஆடி மாசம் முடிஞ்சக்கப்புறம் கிளி ராமு தான் மனைவி மைனா குருவிய குடுத்தனம் நடத்த கூட்டிட்டு வந்தான். தான் தாய் காக்கா கிட்ட ஆசீர்வாதம் வாங்க 2 பேரும் போனாங்க. குழந்தை குட்டியோட சந்தோஷமா இருங்க. இங்க பார் மருமகளே, உன்னை பாக்குற அதிர்ஷ்டம் எனக்கு இல்ல. ஆனா நீ எப்படி இருப்பேன்னு என் பையன் என்கிட்ட சொல்லியிருக்கான். என்னால உன் முகத்தை கற்பனை பண்ண முடியுது. உன்ன மாதிரி அழகான அறிவான பொண்ணு என் பையனுக்கு மனைவியா வர்றது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குமா. இந்த பார்வையற்ற காக்காவை இந்த மைனா குருவிக்கு சுத்தமா பிடிக்கல. ஆனா தான் கணவனுக்காக அதை எல்லாத்தையும் சகிச்சுக்கணும்னு முடிவு பண்ணுது. இப்படியே நாட்கள் போகுது. ஒரு நாள் தான் குழந்தை மைனா குருவியை பார்த்துட்டு போலான்னு அம்மா குருவி ராதா வராங்க. பார்வையற்ற தாய் காக்கா உள்ள கட்டில படுத்துட்டு இருந்தது. என்னம்மா, புது வாழ்க்கை எப்படி இருக்கு? என்ன வாழ்க்கையோ என்னமோமா, எங்க அத்தை எப்ப பார்த்தாலும் வீட்லயே இருக்காங்க. நல்லா சிரிச்சு பேசவே மாட்டேங்கிறாரு. சத்தமா பேசுறதுக்கு கூட வழி இல்லை. எப்ப பார்த்தாலும் அம்மா அம்மான்னு அவரு எப்ப பார்த்தாலும் அம்மா புராணமே பாடிட்டு இருக்காரு. சத்தமா பேசாதம்மா, உங்க அத்தை கேட்க போறாங்க, கஷ்டப்படுவாங்க. அப்போ என்னோட கவலை எப்பமா தீரும்? மாப்பிள்ளைக்கு நீதான் புரியுற மாதிரி எடுத்து சொல்லணுமா. ஒரு அம்மாவா இதுக்கு மேல என்னால எதுவும் சொல்ல முடியாது. இப்படி சொல்லி அங்கிருந்து அந்த குருவியோட அம்மா ராதா கிளம்பிச்சு. கட்டில படுத்திருந்த அந்த தாய் காக்கா மருமக மைனா பேசுனத கேட்டு அழுதுச்சு. பையன் ராமு வீட்டுக்கு வந்ததும் இத பத்தி என்னன்னு கேட்டு தெரிஞ்சுக்கிச்சு. பெண் பிள்ளைய அப்படி கஷ்டப்படுத்துறது சரியில்லைன்னு கூட சொல்லுச்சு. அதுக்கு சரின்னு சொன்னா பையன் ராமு. இப்படியே நாட்கள் போச்சு. கிளி ராமு தான் மனைவி மைனா கிட்ட பாசமா பேசுச்சு. தேவையான பழங்கள் சாப்பாடு எடுத்துட்டு வந்தது. அப்படி ஒரு நாள் பார்வையற்ற அந்த காக்கா கிட்ட சொல்லாமையே எங்கேயோ வெளியில போச்சு மைனா. அப்போ உணவுக்காக சுத்திட்டு இருந்த அங்க பருந்து மைனா குருவிய பார்த்தது. அது பின்னாடியே போச்சு. மைனா குருவி தப்பிக்கிறதுக்கு எவ்வளவு முயற்சி பண்ணுச்சு, ஆனா முடியல. அந்த பருந்து இந்த குருவியோட கண்ணை கொத்திருச்சு. அப்போ அங்க வந்த கிளி ராமு தான் மனைவிய அந்த பருந்து கிட்ட இருந்து காப்பாத்தி வீட்டுக்கு கூட்டிட்டு போச்சு. அப்படியே நாட்கள் ஓடிச்சு. கண்ணு போன மைனா குருவிக்கு தான் கண்ணை கொடுத்து காக்கா இறந்து போச்சு. இந்த விஷயம் தெரிஞ்சு இந்த காக்கா பண்ண செயலுக்கு மைனா குருவி ரொம்ப கவலைப்பட்டது.